Happy morning, my dear children. A warm welcome to Sheba Group of Schools online class. Hope you are all well and good at your home. Okay, children. Today we are going to start the science revision. Everyone, get ready with your revision note, children. Okay, children. Everyone, open your revision note and draw two lines margin and write the heading science revision. What today we are going to see? Science revision. Draw science revision. Panna poru. Okay, ma. Then write the first Roman letter. Fill in the blanks. Write the first Roman letter. Fill in the blanks and underline the heading using scale and pencil. After finishing this, leave one line. Write number one inside the margin. Water becomes ice on dash. Water becomes ice on dash. Water வந்து எப்ப ஐஸ் ஆ சேஞ்ச் ஆகும்னு கேக்குறாங்க. ஓகே, when we are freezing, அத நாம என்ன பண்ணும்போது அது ஐஸ் ஆகும்? freezing. ஓகே, water becomes ice on freezing. The spelling of freezing is F R E E Z I N G, freezing. After finishing the answer, children, you have to underline using scale and pencil. After finishing the one number one and leave a line and start write the number two. Cooked food is easily dash. Cooked food is easily, cooked food na samachi saapra andha food namakku easy ah enna aidumma, digest easy ah namakku adu serimanam aidu. Okay, digest, the answer is digest, D I G E S T E D, digest. Underline the answer using scale and pencil. Then third one, water droplets combines to form dash. Water droplets mele அந்த எவாப்ரேஷனாக சேஞ்ச் ஆகி அந்த வாட்டர் ட்ராப்லெட்ஸ்லாம் கம்பைன் ஆகி என்னவா சேஞ்ச் ஃபார்ம் ஆகுது சில்ட்ரன்? தட் இஸ் கிளவுட். தி ஆன்சர் இஸ் கிளவுட்ஸ். வாட்டர் ட்ராப்லெட்ஸ் கம்பைன்ஸ் டு ஃபார்ம் கிளவுட்ஸ். தி ஆன்சர் இஸ் கிளவுட்ஸ், CLOUDS, கிளவுட்ஸ். ஆஃப்டர் ஃபினிஷிங் த ஆன்சர், ட்ரா எ லைன் யூசிங் ஸ்கேல் அண்ட் பென்சில். தென் லீவ் ஒன் லைன், ரைட் த ஃபோர்த் ஒன். வி மேக் இடியாப்பம் பை டேஷ் மெத்தட். We make idiyappam by dash method. Idiyappam நம்ம எந்த மெத்தடில் குக்கிங் மெத்தட் படித்தோமா, நம்ம அதில் எந்த மெத்தடில் பண்ணுவோமா? ஸ்டீமிங். ஸ்டீமிங்னா என்னம்மா? வேக வச்சு பண்ணுவோம் அதை. ஓகேவா? வி மேக் இடியாப்பம் பை ஸ்டீமிங் மெத்தட், STAMING, ஸ்டீமிங். ஆஃப்டர் ஃபினிஷிங் த ஆன்சர், யூ ஹேவ் டு அண்டர்லைன் இட் சில்ட்ரன், டோன்ட் ஃபர்கெட் தட். அண்ட் ஃபிஃப்த் ஒன், வாட்டர் இஸ் கன்வெர்டட் இன்டு டேஷ் வென் இட் இஸ் ஈட்டட். Water is converted into dash when it is heated. Heat பண்ணும்போது water என்னவா சேஞ்ச், freeze பண்ணும்போது water வந்து ஐஸாக சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி நம்ம ஹீட் பண்ணும்போது water என்னவா சேஞ்ச் ஆகும்? water vapor. water vaporனா நீராவி சொல்லுவாங்க. நம்ம வாட்டரை பாயில் பண்ணும்போது அதுலேருந்து water vapors ரிலீஸ் ஆகும். ஓகே சில்ட்ரன், water is converted into water vapor when it is heated. The spelling of water vapor, W-A-T-E-R, water vapor, V-A-P-O-U-R, vapor, water vapor. Underline the answer, children. After finishing the fifth one, using scale and pencil and draw a line, children. Then move to the second Roman letter. Write true or false. Write true or false. இங்கே இருக்க ஸ்டேட்மெண்ட்ஸு ட்ரூ ஆர் ஃபால்ஸானு எழுத போகிறோம். ஓகே சில்ட்ரன், நம்பர் ஒன், வி கேன் குக் ரைஸ் ஆன் அ தவா. We can cook rice on a tawa. நம்ம வந்து ரைஸை வந்து தவாவில் குக் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ இட் இஸ் அ ராங் ஸ்டேட்மெண்ட். ஸோ யூ கேன் ரைட் ஃபால்ஸ். இது ஃபால்ஸு. தவாவில் நம்ம என்னமா பண்ணுவோம்? தோசை தான் சுடுவோம். ஓகே, ஆனால் குக் ரைஸ், ரைஸ் வந்து குக் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ இட் இஸ் அ ஃபால்ஸ். வி கேன் குக் ரைஸ் ஆன் அ தவா, ஃபால்ஸ். வாட்டர் இஸ் அ குட் எக்ஸாம்பிள் ஃபார் ஆல் ஸ்டேட்ஸ் ஆஃப் மேட்டர். Water is a good example for all states of matter. It is a truth statement. Water வந்து எல்லா states of matter க்கும் அது வந்து example ஆ இருக்கு. So it is a correct one. So write true. It is a truth. T-R-U-U. You can see the spelling and the heading. Okay children, and write. Spelling அங்கே headingலே இருக்குமா, நீ பார்த்து அப்படியே எழுதுனா போதும். Okay, water is a good example for all states of matter. True. Then leave one line, write the fourth, third one. 37% of our brain mass consists of water. 37% தான் our brain mass-க்கு water consist ஆகுதுன்னு சொல்கிறாங்க. So it is a false. It is a false statement. So write false. 37% of our brain mass consists of water. It is false.
Fourth one, cooking in a solar oven needs sunlight. Solar cooking nale namak anga enna theva sunlight. So it is a correct one. Okay, sun surya velichathile samaippaanganu solvanga adhu dhaan solar cooking. Okay, cooking in a solar oven needs sunlight. It is a correct statement. So can write true. Okay children, after finishing this, draw a line using scale and pencil. Okay children, next Roman letter, third Roman letter, match the following. The number one question is grapes. First one is grapes. Second one is earthen pot. Third one is less fatty food. Fourth one is mixture of vegetables. Grapes வந்து என்னமா, இட் இஸ் அ ரா ஃபுட். ஓகே, நம்ம அப்படியே சமைக்காம சாப்பிட்றது தான் என்னது கிரேப்ஸ். இட்ஸ் அ வெஜ் ஃப்ரூட்ஸ். நம்ம இந்த ஃப்ரூட்ஸை நம்ம என்ன எப்படி சாப்பிட்லாம், ரா ஃபுட். கிரேப்ஸ் ரா ஃபுட். தென் ஏர்தன் பாட். ஏர்தன் பாட்னா முந்தைய காலத்தில் இருந்த பாட்ஸ். அதை என்னன்னு சொல்லுவோம் நம்ம, ஓல்டன் யூட்டன்சில்ஸ். ஓகே, பழைய காலத்தில் யூஸ் பண்ண பாத்திரங்களை தான் நம்ம என்னன்னு சொல்வோம், ஓல்டன் யூட்டன்சில்ஸ். ஏர்தன் பாட், ஓல்டன் யூட்டன்சில். தென் தேர்ட் ஒன் இஸ் லெஸ் ஃபேட்டி ஃபுட். குறைந்த கொழுப்புள்ள உணவு பொருட்களை நம்ம எந்த டைமில் நம்ம எடுத்துக்கணும், ஃபுட் டியூரிங் இல்னஸ். நமக்கு உடம்பு முடியாதப்போ குறைந்த கொழுப்பு உள்ளதை, அந்த லெஸ் ஃபேட்டி ஃபுட்டை தான் நம்ம ஈட் பண்ணணும். ஓகே சில்ட்ரன், லெஸ் ஃபேட்டி ஃபுட், ஃபுட் டியூரிங் இல்னஸ். தென் மிக்சர் ஆஃப் வெஜிடேபிள்ஸ். வெஜிடேபிள்ஸ் எல்லாம் மிக்சர் பண்ணாத நம்ம என்னன்னு சொல்வோம், சாலட். ஒன்ஸ் அகேன் ஐ ரீட் ஆல் த க்வெஸ்சன் அண்ட் ஆன்சர். ரிசன் கேர்ஃபுல்லி சில்ட்ரன். கிரேப்ஸ், raw food, earthen pot, golden utensil, less fatty food, food during illness, mixture of vegetables, salad. You put the hyphen in the same line. Okay children, the hyphen la straight ah potu thama ni answer eludhanum, anganga hyphen ah potu eludakudadu. Okay children, after finishing this, take a scale and pencil and draw a line. Then move to the fourth Roman letter, choose the correct answer. Fourth Roman letter, choose the correct answer. First one is, at temperature below dash, water freezes to form ice. எந்த டெம்பரேச்சரில் வாட்டர் ஃப்ரீஸ் பண்ணும்போது ஐஸாக எந்த டெம்பரேச்சரில் சேஞ்ச் ஆகும்னு கேட்குறாங்க. த ஆப்ஷன்ஸ் ஆர் ஏ 10 டிகிரி செல்சியஸ், பி 0 டிகிரி செல்சியஸ், சி மீன்ஸ் செல்சியஸ். ஓகே சில்ட்ரன், அட் டெம்பரேச்சர் பிலோ 0 டிகிரி செல்சியஸ் வாட்டர் ஃப்ரீசஸ் டு ஃபார்ம் ஐஸ். ஐஸாக சேஞ்ச் ஆகும் போது அந்த வாட்டரோட ஸ்டேஜ் எந்த டெம்பரேச்சரில் இருக்குமா, 0 டிகிரி செல்சியஸ். ஓகே சில்ட்ரன், அட் அ டெம்பரேச்சர் பிலோ 0 டிகிரி செல்சியஸ் வாட்டர் ஃப்ரீசஸ் டு ஃபார்ம் ஐஸ். ஸோ கரெக்ட் ஆன்சர் இஸ் பி. பி எங்கேயே ஆன்சர் இருக்குது, நீ செலக்ட் பண்ணி தான் எழுத போகிற. ஸோ சூஸ் த கரெக்ட் ஆன்சர். ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் வி மூவ் டு த செகண்ட் ஒன். விச் ஒன் கேன் பி ஈட்டன் ஆஸ் ரா ஃபுட். சமைக்காமல் அப்படியே சாப்பிடக்கூடிய ஃபுட்டு எதுன்னு கேட்குறாங்க. த ஆப்ஷன் ஏ இஸ் கேரட், ஆப்ஷன் பி பொட்டேட்டோ. கேரட் அப்படியே சாப்பிட்லாமா, பொட்டேட்டோ சாப்பிட்லாமாம்மா? எஸ் த ஆன்சர் இஸ் கேரட். கேரட் அங்கே இருக்குது, நீ சூஸ் பண்ணி எழுத போகிற. ஓகே, விச் ஒன் கேன் பி ஈட்டன் ஆஸ் ரா ஃபுட். ஆன்சர் இஸ் கேரட். லீவ் அ லைன் அண்ட் ரைட் த தேர்ட் இன்சைட் த மார்ஜின். இந்த நம்பர்ஸ் எல்லாம் இன்சைட் த மார்ஜினில் தான் எழுதணும். ஓகே சில்ட்ரன், சோலார் குக்கர் ரெடியூசஸ் டேஷ். சோலார் குக்கரில் நம்ம குக் பண்ணால் என்ன ரெடியூஸ் ஆகும் நமக்கு? த ஆப்ஷன்ஸ் ஆர் ஏர் பொல்யூஷன், பி ஆன்சர் ஆப்ஷன் இஸ் நாய்ஸ் பொல்யூஷன். த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஏர் பொல்யூஷன். சோலார் குக்கரில் இருக்க நம்ம குக் பண்ண போது நமக்கு ஏர் பொல்யூஷனே ஆகாது. ஓகே சில்ட்ரன், சோலார் குக்கர் ரெடியூசஸ் ஏர் பொல்யூஷன். அண்ட் தென் லீவ் அ லைன். ஃபோர்த் ஒன், வாட்டர் எக்ஸிட்ஸ் இன் டேஷ் ஸ்டேட்ஸ். வாட்டர் வந்து எத்தனை ஸ்டேட்ஸில் நம்ம எக்ஸிட்ஸ் பண்ணியிருக்காங்க கேட்குறாங்க. ஓகே, த ஆப்ஷன்ஸ் ஆர் 2 and 3. த கரெக்ட் ஆன்சர் இஸ் 3 ஸ்டேட்ஸ். வாட்டர் எக்ஸிட்ஸ் இன் 3 ஸ்டேட்ஸ். ஆஃப்டர் ஃபினிஷிங் திஸ், ட்ராய் அ லைன் யூசிங் ஸ்கேல் அண்ட் பென்சில். ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் மூவ் டு த ஃபிஃப்த் ரோம லெட்டர், ஆன்சர் த ஃபாலோயிங். இப்போ ஒன் வேர்ட்ஸில் ஃபினிஷ் பண்ணிட்டேன், இப்போ ஆன்சர் த ஃபாலோயிங் போகிறோம். ஓகேம்மா, ஆஃப்டர் ஃபினிஷிங் த ஹெட்டிங் யூ ஹேவ் டு அண்டர்லைன் திஸ். தென் ஃபஸ்ட் ஒன் இஸ், நேம் எனி 3 குக்கிங் மெத்தட்ஸ். குக்கிங் மெத்தட்ஸ் ஐ ஆல்ரெடி டோல்ட் யூ, இப்போ படிச்சிருக்கோமாம்மா. என்னென்ன 3 மெத்தட்ஸ் கேட்குறாங்க, நேம் எனி 3 குக்கிங் மெத்தட்ஸ். நிறைய மெத்தட்ஸ் படிச்சிருக்கோம், ஆனால் எனி 3 தான் கேட்டிருக்காங்க. ஓகே சில்ட்ரன், ஆஃப்டர் ஃபினிஷிங் த க்வெஸ்டின், எண்ட் ஆஃப் த க்வெஸ்டின், யூ ஹேவ் டு மஸ்ட் புட் த க்வெஸ்டின் மார்க். ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் லீவ் அ ஒன் லைன், ரைட் த ஆன்சர் இன்சைட் த மார்ஜின். ஃபஸ்ட் ஒன் இஸ் பாயிலிங். ஃபஸ்ட் மெத்தட் என்னம்மா, பாயிலிங், ஸ்டீமிங், ரோஸ்டிங். பாயிலிங் BOILING, ஸ்டீமிங் STE
AMING, steaming, roasting, ROASTING, roasting. Three cooking methods are boiling, steaming, roasting. Okay children, next second question. What is freezing? Freezing na enna nu kekkranga. Okay, what is freezing? Freezing is a process in which the water becomes ice at a temperature below 0 degree Celsius. 0 degree Celsius la water vandu ice ah become aagum. Okay va, water becomes ice. அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஃப்ரீசிங். ஃப்ரீஸ் பண்ணும் போது வாட்டர் வந்து ஐஸாக 0 degree Celsiusல சேஞ்ச் ஆகிடும். தட் இஸ் கால் ஃப்ரீசிங். ஃப்ரீசிங் இஸ் அ ப்ராசஸ் இன் விச் த வாட்டர் பிகம்ஸ் ஐஸ் அட் எ டெம்பரேச்சர் பிலோ 0 degree Celsius. ஓகே சில்ட்ரன், ஆஃப்டர் ஃபினிஷிங் திஸ் ட்ராய் அ லைன் யூசிங் ஸ்கேல் அண்ட் பென்சில். தென் செகண்ட் தேர்ட் க்வெஸ்டின், ரைட் த ஸ்டேட்ஸ் ஆஃப் மேட்டர். Write the states of matter. Enna three states padichirukoma, what are the three states? Answer is solid state, example ice, liquid state, example water, gaseous state, example water vapor. What are the three states of matter? Solid, liquid, gaseous. Solid na didama irukum, water vandu didama iruka time la nama enna solluvom, adha solid state. For example ice, ice cube eppadi irukuma, கட்டியாக இருக்கும், வாட்டர் மாதிரி ஃப்ளோ ஆகாது. ஓகே, தென் லிக்விட்னா ஃப்ளோ ஆகுறது. ஓகே, தண்ணி வாட்டர் ஜூஸ் அதெல்லாம் என்னன்னு சொல்லுவோம், லிக்விட் ஸ்டேட். அது எக்ஸாம்பிள் வாட்டர். தென் கேஷியஸ் ஸ்டேட்னா ஆவியா காத்தா போகிறது தான் என்னதுமா கேஷியஸ் ஸ்டேட். தட் இஸ் எக்ஸாம்பிள் இஸ் வாட்டர் வேப்பர். ஆஃப்டர் ஃபினிஷிங் த கொஸ்டின் ராயல் லைன் சில்ட்ரன் அண்ட் ஃபோர்த் கொஸ்டின், ரைட் எனி டூ ரைட் அபவுட் எனி டூ ப்ரிசர்வேஷன் மெத்தட்ஸ். Write about any two preservation method. Okay, well, cooking la preservation. உணவு பாதுகாத்தல் முறைகள் இருக்குது, அதில் எனி டூ தான் கேட்குறாங்க. ஓகே சில்ட்ரன், வாட் ஆர் த மெத்தட்ஸ்? ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் பிக்லிங். பிக்லிங்னா என்னம்மா? ஊறுக்காய், ஊறுக்காய் மாதிரி போட்டு பதப்படுத்துவோம் நம்ம உணவை. தட் இஸ் பிக்லிங். மிக்சிங் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடேபிள்ஸ் வித் ஆயில் அண்ட் சால்ட். ஃப்ரூட்ஸு அல்லது வெஜிடேபிள்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம், மிக்ஸ் பண்ணி ஆயில் போட்டு சால்ட் போட்டு அதை ப்ரிசர்வ் பண்ணி வைப்போம். தட் இஸ் கால் ப்ரிசர்வ் பிக்லிங் மெத்தட். ஓகே, தென் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லுவோம், அதை பிக்கிள். ஓகே, வெரைட்டி ஆஃப் பிக்கிள்ஸ் ஆர் தேர், நிறைய பிக்கிள் இருக்குது. அதில் என்ன பண்ணுவோமா, மிக்சிங் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடேபிள்ஸ் வித் ஆயில் அண்ட் சால்ட், எக்ஸாம்பிள் பிக்கிள். த அதர் மெத்தட் இஸ் ட்ரையிங். ட்ரையிங்னா நம்ம உலர வைத்தல், வெயிலில் காய வச்சு எடுப்போம் நம்ம. ஓகே, ரிமூவிங் த வாட்டர் கண்டென்ட் ஆஃப் த ஃபுட்டு. அந்த ஃபுட் ஐட்டமாக சன்லைட்டில் நல்லா வச்சு அதில் இருக்க வாட்டர் கண்டென்ட்லாம் எடுத்துட்டோம்னா தட் இஸ் கால் ட்ரையிங் மெத்தட். Drying, removing the water content of the food. For example, fish. ஃபிஷ்ஷை நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ட்ரை பண்ணி நமக்கு கருவாடு சாப்பிட்ருக்கலாமா, அதுதான். ஓகே, ட்ரையிங், ரிமூவிங் த வாட்டர் கண்டென்ட் ஆஃப் த ஃபுட், எக்ஸாம்பிள் ஃபிஷ்ஷு. வாட் ஆர் த டூ ப்ரிசர்வேஷன் மெத்தட்ஸ்? பிக்லிங் அண்ட் ட்ரையிங். பிக்லிங்க்கு எக்ஸாம்பிள் பிக்கிள், ட்ரையிங்க்கு எக்ஸாம்பிள் ஃபிஷ். ஆஃப்டர் ஃபினிஷிங் த கொஸ்டின் சில்ட்ரன், யூ ஹேவ் டு மஸ்ட் ட்ராய் அ லைன். ஓகே சில்ட்ரன், ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் வி மூவ் டு சிக்ஸ்த் ரோமுலட்டர் டயக்ராம், யுவர் ஃபேவரட் ரோமுலட்டர் டயக்ராம். ஓகே சில்ட்ரன், வாட் யூ ஆர் கோயிங் டு ட்ரா? ட்ரா யுவர் ஃபேவரட் ரா ஃபுட் அண்ட் கலர் இட். உன்னோட ஃபேவரட் ரா ஃபுட், ஓகேவா, அப்படியே நம்ம சமைக்காமல் சாப்பிட்ற ரா ஃபுட்டை வரைய சொல்லியிருக்காங்க. தென் கலர் இட். ஓகே சில்ட்ரன், ஃபஸ்ட்டு அம்சம் என்ன வரைஞ்சிருக்கேன் பாரு, ஆப்பிள். ஆப்பிள் இஸ் அ ரா ஃபுட் அண்டு கேரட். ஓகே, யூ ஹாவ் டு ட்ரா லைக் திஸ் சில்ட்ரன் அண்ட் ஆல்சோ கலர் லைக் இட். ஓகே, ஆப்பிளுக்கு நல்லா ரெட் கலர் அண்டு க்ரீன் கூடு. மிஸ் எப்படி வரைஞ்சிருக்கணும், இல்லை நீ உன்னோட எக்ஸ்ட்ராஸை கூட நீ போட்டு வரையலாம். ஓகே சில்ட்ரன், அண்ட் கேரட்டுக்கு ஆரஞ்ச் அண்ட் யூஸ் ஆரஞ்ச் அண்ட் க்ரீன் கலர். ஓகே சில்ட்ரன், அண்ட் ஆல்சோ ரைட் மஸ்ட் பேரண்ட்ஸ் சைன் அண்ட் ஆல்சோ கெட் அ பேரண்ட்ஸ் சைன். இட்ஸ் ஸோ இம்பார்ட்டன்ட் சில்ட்ரன், டோன்ட் ஃபர்கட் தட் ஆஃப்டர் ஃபினிஷிங் திஸ் ராயல் லைன். ஓகே சில்ட்ரன், ஓகே சில்ட்ரன், நவ் வி ஃபினிஷ்ட் அவர் சயின்ஸ் ரிவிஷன். ஐ ஹோப் எவ்ரி ஒன் அண்டர்ஸ்டுட். ஓகே சில்ட்ரன், ஜஸ்ட் கோ த்ரூ த ரிவிஷன் சில்ட்ரன் அண்ட் கெட் எவ்ரி ஒன் கெட் த குட் மார்க்ஸ். வி வில் மீட் இன் த நெக்ஸ்ட் கிளாஸ். தேங்க்யூ.